நம்ம சென்னையில இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைமா ஃபார்முலா 4 ரேஸ் வந்து நம்ம மெயின் ரோட்ல நடக்க போகுது. அது வந்து நைட்ல நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி இந்தியால வந்து இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது கிடையாது. பொதுவா வந்து அந்த அந்த ரேஸ் சர்க்யூட்டுன்னு இருக்கும். அதாவது அந்த ரேஸ் கார் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம். அந்த இடத்துல தான் வந்து இந்த மாதிரி கார் ரேஸ்லாம் வந்து பண்ணுவாங்க. ஃபார் தி ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு மெயின் ரோட்டில், அதாவது நம்ம பப்ளிக்லாம் யூஸ் பண்ணுற ஒரு மெயின் ரோட்டில், அதுவும் நைட் டைமில் வந்து ஒரு கார் ரேஸ் நடக்கிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அது சென்னை வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுன்றது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து எங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கிற மெரினா பீச்சுக்கிட்ட இருக்கிற அந்த தீவுத்திடல். ஸோ தீவுத்திடல் உள்ளே இருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த சைடு ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து நேப்பர் பிரிட்ஜ் வழியாக மறுபடியும் தீவுத்திடல் உள்ளே போகிற மாதிரி ஆல்மோஸ்ட் 3.8 கிலோமீட்டர்ஸ்க்கு அந்த வந்து ரேசிங் ட்ராக் வந்து அமைக்கிறாங்க. அது போக மக்கள்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கேலரியும் வந்து அந்த தீவுத்திடல் உள்ளே வந்து செட் பண்ணுறாங்க. 2 இடங்களில் வந்து செட் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு கேலரிக்கு 100 பேர் உட்காரலான்னா ஒரு 200 பேர் உட்காந்து பார்க்குற அளவுக்கு அதை வந்து செட் பண்ணுறாங்க. கார் ரேஸ்னால் ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. 220 கிலோமீட்டர் ஸ்பீடில் கார்லாம் வந்து சீறி பாயும். நினச்சி பாருங்கள், நம்ம ஊர் ரோட்டில் 220 கிலோமீட்டர் ஸ்பீடில் சும்மா அங்கேயும் டேர்ன் எல்லாம் சுற்றி சுற்றி எவ்வளோ ஸ்பீடாக போகும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஸோ இதில் இந்த ரேஸ் ட்ராக்கில், அதாவது இந்த ஆல்மோஸ்ட் இந்த 4 கிலோமீட்டர்ஸ் இந்த ரேஸ் ட்ராக்லேயே வந்து பார்த்திங்கன்னா 4 பிரிட்ஜு வருது. அதுக்கப்புறம் 19 கார்னர்ஸ் வருது. ஸோ 220 கிலோமீட்டர் ஸ்பீடில் அப்படியே திரும்பணும். அதுக்கப்புறம் அந்த விஷயம்லாம் பார்க்குறதுக்கே உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இது போக அங்கங்கே வந்து பெரிய ஸ்க்ரீன், அந்த கார் ரேஸை வந்து அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய ஸ்க்ரீன்லாம் வந்து அங்கே செட் பண்ணுறாங்க. ஸோ டிசம்பர் 9th and 10th உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு வந்து டிக்கெட்ஸு, அந்த கேலரியில் உட்காந்து பார்க்குறதுக்கு டிக்கெட்ஸு கண்டிப்பாக அது இருக்குது போல். அதுக்கான டிக்கெட் சேல்ஸ் வந்து இன்னும் இப்போ வரையும் வந்து விடலை. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மெட்ராஸ் இன்டர்நேஷ்னல் சர்க்கியூட்னு சொல்லிட்டு இந்த இருங்காட்டுக்கோட்டையில் ஒரு ப்ரொஃபஷ்னல் கார் ரேஸ் ட்ராக் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஆல்ரெடி இந்த ஃபார்முலா 4 ரேஸ்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது நவம்பர் ஸ்டார்டிங்கில் ஒரு ரவுண்ட் 1 நடந்தது. அதுக்கப்புறம் ரவுண்ட் 2 டு ரவுண்ட் 5 வந்து டிசம்பர் மாதத்தில் நடக்க போகுது. இதுக்கான ஒரு டிக்கெட் விலை வந்து பார்த்திங்கன்னா ₹1200 அப்படின்னு சொல்கிறாங்க. கார்ஸ்லாம் வந்து ட்ரைவ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் அந்த லேப் இருக்கும். ஸோ அதை வந்து சுற்றி போகிற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே இது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ஈவெண்ட். இப்போ தான் ரீசெண்டாக வந்து அந்த செஸ் ஒலிம்பியாட்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு செஸ் காம்படிஷனை வந்து சென்னை உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஒரு நல்ல ஒரு குளோபல் லெவலில் வந்து ஒரு நல்ல ஒரு ரீச் கொடுத்தது. இப்போது இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட், இது வந்து இந்தியன் ரேசிங் சர்க்யூட் அப்படின்னா கூட இதில் வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸும் வந்து நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இந்தியன்ஸும் இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் கார் ரேசஸும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால அந்த 4 கிலோமீட்டர் ரேஸ் ட்ராக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம அண்ணா சாலையும் அடங்கும். ஸோ அண்ணா சாலையில் இந்த மாதிரி காரெல்லாம் வந்து சீறி பாய போகுது. அதெல்லாம் நினச்சி பார்க்கவே உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம சேனலில் எப்படியாவது இந்த ஆடியன்ஸ் டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த நைட் டைமில் நடக்கிற அந்த கார் ரேஸையும் வந்து ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போடலான்ற ஐடியாவில் இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Murugan. Do subscribe to the channel, guys. Bye.